वासुदेवाय ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी विषमानुसुते देवी प्रणमामि हरे प्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे राम हरे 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 जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय चैतन्य नित्यानंद जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय चंद्र अद्वैत जय गौर चंद्र भक्त जय गौर भक्त वृंदा वृंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री जय चैतन्य श्री जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत जय चंद्र अद्वैत जय चंद्र गौर जय गौर भक्त वृंद ஸ்டார்ட் பண்ணலாமா ஓம் தத் சத். சோ என்ன போயிட்டு இருக்கு? விஸ்வாச ஆசியா பிரபுரா சரண வாண்டிலா கிருஷ்ணா கிருஷ்ணா காஹி பிரேமாவி வலஹாயிலா. ஹரே கிருஷ்ணா. विश्वास आसिया प्रभुर कारण वांडिला कृष्ण कृष्ण कही प्रेम विज्वला ஆயிலா. மொழிபெயர்ப்பு. முஸ்லிம் செயலாளர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை காண வந்தார். அவர் பகவானின் தாமரை திருவடிகளை வணங்கி கிருஷ்ணா கிருஷ்ணா என பகவானின் திருநாமத்தை உச்சரித்த போது அவரும் பரவசமான அன்பினால் ஆட்கொள்ளப்பட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன கடை ஓடிட்டு இருக்கு? அவங்க அந்த முஸ்லிம் அரசர் வந்து மாதாஜி அவங்க வந்து ரொம்பவே கடுமையா இருப்பாங்க மாதாஜி. அதுக்கு முதல்லயே அந்த அலுவலர்கிட்ட போய் நீங்க வந்து அவங்க கிட்ட ஒரு சொல்லி அவங்க கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த காரியதர்சி ஒற்றன் வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னு பாப்பாங்க மாதாஜி. அந்த ஒற்றன் வந்து அவருடைய இதை பார்த்துட்டு அவருமே அந்த கிருஷ்ண பிரேமையில வந்து மூழ்கி அவருடைய காலில் வந்து நமஸ்காரம் பண்றாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்படியே அப்படியே அவர் போய் அந்த கிங்டம் பத்தி ரொம்ப இவரை பத்தி ரொம்ப புகழ்ந்து அந்த கிட்ட சொல்றாரு. தைரிய நமஸ்காரம் तोमा स्थानी पाता इतला अमलेचन अधिकारी गया उड़िया के कहे नमस्कारी तोमा स्थाने பாடாயிலா மிலேச்ச அதிகாரி. சாந்தமடைந்த பின்னர் அந்த செயலாளர் ஒரிசா அரசாங்க பிரதிநிதிக்கு மரியாதை செலுத்தி கூறினான், முஸ்லிம் மன்னர் என்னை இங்கே அனுப்பி வைத்துள்ளார். என்ன மற்றது மரியாதை செலுத்தி கூறினார், முஸ்லிம் மன்னர் என்னை இங்கே அனுப்பி வைத்துள்ளார். அவரோட ஐடென்டிட்டிய சொல்லிட்டாரு. ரைட், நான் வந்து இந்த மாதிரி ஒட்டகனா வந்திருக்கேன், ஐ எம் சோ அண்ட் சோ, கவர்மெண்ட் அமிச்ச ஆளு அப்படின்னு சிச்சுவேஷன் எல்லாம் காம் ஆனப்புறம் அவர் சொல்றாரு அப்படின்றத பார்க்கணும். அடுத்தது போங்க மாதிரி. ஹரே கிருஷ்ண. तुम्ही जरी आज्ञा देहा ये के आसिया ஜவன அதிகாரி ஜாயா பிரபு கே மிதியா. நீங்கள் சம்மதித்தால் முஸ்லிம் மன்னர் இங்கே வந்து ஸ்ரீ சைத்தன்ய மகா பிரபுவை சந்தித்து விட்டு திரும்புவார்.
ரைட். சோ அவர் வந்து என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து சைத்தன்யா மகாபிரபுவை மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் கிளம்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்கிரீன் தெரியுதா உங்களுக்கு? தெரியுது மேடம். பகுத உத்கண்டா தாரக் காரிய காரிய ஸ்ரீ வினய சந்தி சந்தினா முஸ்லிம் மன்னர் பேராவல் கொண்டுள்ளார். அவர் பெரும் மரியாதையுடன் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இது அமைதிக்கான கோரிக்கையாகும். நாங்கள் போரிடுவோம் என்று நீங்கள் அச்சமடைய வேண்டாம். அந்த ஒற்றன் So நாங்க ஒன்னும் ஃபைட் பண்ண போறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. எத்தனாவது ஸ்லோகா இது? 172 7-3 அடுத்ததான் 7-4 மாதாஜி. 1-7 படிக்கணும். ஓகே. மாறல எனக்கு ஸ்கிரீன். ஒரு செகண்ட். மாதாஜி போக மாட்டேங்குது மாதாஜி. அடுத்ததுக்கு இருங்க, நான் படிக்கிறேன் மாதாஜி. இந்த ஸ்லோகா கிட்ட எடுத்துக்கோங்க. சரி, ஒரு செகண்ட், நான் தனியா எடுத்துக்கிறேன், விடுங்க. ஸ்லோகா நம்பர் ஒரு தடவை சொல்லுங்க மாதாஜி. எஸ் மாதாஜி, 1 செகண்ட். சாரி, ஒரே ஒரு செகண்ட். எனக்கே வந்து நேரா இதுக்கு போகுது. நேரா வேர்ஸ் வரும் யூசுவலா. இப்போ ப்ராடா சோ இங்க வந்து சில கேரக்டர்ஸ் பார்த்தோம் இல்லையா? இப்போ நம்ம வந்து பாக்குறது ராமானந்த ராய் யாரு? கிருஷ்ண கதையில் ராமானந்த ராய் யாரு? அர்ஜுனன். வெரி நைஸ். ஸ்வரூப் தாமோதர் யாரு? ஸ்வரூப் தாமோதர் யாரு? அடிக்கடி ஸ்வரூப் தாமோதர் கூடயே இருந்தாருன்னு வரும். அவர் யாரு? இதுதான் உங்க ஹோம்வொர்க். நீங்க செக் பண்ணிட்டு வாங்க. 172 ஸ்லோகா நான் பாடுறேன். துமி ஆதி ஆஜே யவன அதிகாரியாய பிரபு கே மில்லியா. என்ன மாதாஜி? லலிதா சகி. வெரி நைஸ். பௌதா உத்காந்தா தாரா கார்யாச்சே வீணாயா தோமாசானே ஏ சந்தி நாஹி யுத்தபயா. படிங்க மாதாஜி. 73. ஓகே மாதாஜி. பகுத உத்கண்டா தாரா காரியசே வினய தோமாசானே ஏ சந்தினாகி சுத்தபயா. முஸ்லிம் மன்னர் பேராவல் கொண்டுள்ளார். அவர் பெரும் மரியாதையுடன் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இது அமைதிக்கான கோரிக்கையாகும். நாங்கள் போரிடுவோம் என்று நீங்கள் அச்சமடைய வேண்டாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. तुनी महापात्र गाहे काय विस्मया मध्य पाव वनेराचित आयचा के कराया. शूनि महापत्र काहे घना विस्मया मध्य बाय वनिराचित ஐச்சே கேக்கராயா. மொழிபெயர்ப்பு. இந்த யோசனையை கேட்டதும் ஒரிசா அரசாங்கத்தின் பிரதிநிதியான மகாபாத்ரா மிகவும் திகைத்து போனார். அவர் முஸ்லிம் ஆளும் ஒரு குடிகாரர். யார் அவர்களை மனதை மாற்றிக்கொண்டது என்று நினைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வந்து என்ன அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் வந்துச்சு அவருக்கு. கேட்ட உடனே இப்படி வந்து மாறிட்டாங்களா, யாரா இது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து செம கியூரியஸா இருக்கு. இது வரைக்கும் எல்லாம் பாசிட்டிவா. ஸ்கிரீன் வரலையா? இதுல சும்மா மாத்திட்டே இருக்காங்க. சும்மா இல்ல பாவம், புஷ்பா மாதாஜி தான் ட்ரை பண்றாங்க. நான் ஷேர் பண்றேன். நோ ப்ராப்ளம் மாதாஜி, நான் ஷேர் பண்றேன். ஓகே மாதாஜி, ரிலாக்ஸ். ஹரே கிருஷ்ணா, நான் ஷேர் பண்றேன். நோ இஷ்யூஸ். ஓகே. சோ பேசிக்கலி ஒரிசா கவர்மெண்ட் சொன்னோடனே ரொம்ப அஸ்டானிஷ் ஆயிட்டு, யாரா இந்த கவர்னர், அவன் குடிகாரன், அவனோட மனசை இப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். ஒரு நார்மல் ஆளு வந்து நல்லவன் ஆனானா இட்ஸ் ஓகே, அது ஒரு நார்மல் ஆக்டிவிட்டி. ஆனா ஒரு பயங்கரமான ஒரு கோவக்காரன் வந்து இந்த மாதிரி நல்லவன் ஆனானா, அப்போ இந்த மாதிரி ஆனானா என்ன அர்த்தம்?
புரியுதுங்களா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் மாதாஜி. ஆச்சரியமா இருக்கும். ஜெகாய் மகாய் மாறினது ஆச்சரியம், ரைட்டு. இப்போ எவ்வளவு ஆச்சரியம்னா, ஜெகாய் மகாய் வந்து பக்தி பண்றது ஆச்சரியம், அத்வைத ஆச்சாரியர் பக்தி பண்றது ஒண்ணும் அவ்வளவு ஆச்சரியம் இல்ல, சந்தோஷப்படும். அதுதான் வந்து இங்க சொல்றாங்க. சோ இவரே வந்து சரியான குடிகாரன், அவன் வந்து இந்த மாதிரி ஆயிட்டான் அப்படின்றத அவங்களால தாங்கவே முடியல. அப்பனா மகாபிரபு தாரே மன பீராயிலா தர்ஷன ஸ்மரணே யாரு ஜாகன் தாரிலா. आपने महाप्रभु तारा मन बिय बिरला रशिन समन தாரா ஜகத் ஜெகத்தாரிலா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தான் அந்த முஸ்லிம் மன்னனின் மனதை மாற்றியிருக்க வேண்டும். அவரை தரிசிப்பதாலும் நினைப்பதாலும் உலகமும் விடுவிக்கப்படுகிறது. பொருளுரை: முஸ்லிம் மன்னன் ஒரு குடிகாரனாக மத்தியப இருந்ததால் சாதாரணமாக அவனை மாற்றுவதற்கு வாய்ப்பில்லை என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். ஆயினும் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் யாருடைய மனதை கிருஷ்ணரை நோக்கி திருப்ப முடியும்? ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் திருநாமத்தினை நினைப்பதால் அல்லது அவரை சந்திப்பதால் ஒருவர் எளிதில் ஜடவாழ்விலிருந்து விடுதலை பெற முடியும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகம் முழுவதும் பரப்பப்பட்டு வருகிறது. ஆனால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணை இருந்திருக்காவிடில் குடிபோதையில் மயங்கிய ஒரே ஒரு யவனன் அல்லது மிலேச்சனை கூட அதிலிருந்து மாற்றி கிருஷ்ண உணர்வை ஏற்கும்படி செய்திருக்க முடியாது. பல்லாயிரக்கணக்கான மேற்கத்தியர்கள் வைஷ்ணவத்திற்கு மாறுவதை பார்த்து மக்கள் பெரிதும் வியப்படைகின்றனர். பொதுவாக மேற்கத்தியர்கள் மாமிச உணவு, குடிப்பழக்கம், சூதாட்டம் மற்றும் தகாத பாலுறவில் மயங்கியுள்ளனர். எனவே அவர்கள் கிருஷ்ண உணர்வை ஏற்பது என்பது ஆச்சரியமானதாகும். இந்தியாவில் குறிப்பாக இது பெரும் ஆச்சரியமாக கருதப்படுகிறது. இருப்பினும் அதற்கான விடை இங்கே வழங்கப்பட்டுள்ளது. தர்ஷன சமர ஜார ஜகத்தாரில. இவர்களில் மாற்றமானது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை நினைப்பதால் தான் சாத்தியமாகிறது. மேற்கத்திய பக்தர்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மற்றும் அவரது சகாக்களின் திருநாமங்களை மிக நேர்மையுடன் பாடுகின்றனர். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்தா, ஸ்ரீ அத்வைத கதாதாரா, ஸ்ரீ வாசாதி, கௌர பக்த விருந்த. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மற்றும் அவரது சகாக்களின் கருணையினால் தான் தூய்மை அடைகின்றனர். அவர்களது உணர்வுகள் மாயையிலிருந்து கிருஷ்ணரை நோக்கி வழிகாட்டப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். சோ பேசிக்கலி நீங்க கலாவதி மாதாஜி படிங்க. விஸ்வாசா என்ற சொல் ஒரு செயலாளரை குறிக்கிறது. இந்த பட்டம் பொதுவாக இந்து சமூகத்தில் உள்ள காயஸ்த சாதியினரிடையே காணப்படுகிறது. வங்காளத்தில் விஸ்வாசா என்ற பட்டம் இன்றும் காயஸ்தர்களால் பயன்படுத்தப்படுகிறது. விஸ்வாசா என்ற சொல்லுக்கு விசுவாசமானவர் என்று பொருள். மேலும் விஸ்வாசி என்பவர் ஒருவர் நம்பிக்கை வைக்கக்கூடிய நபர் ஆவார். ஸ்ரீ பக்தி வினோத தாகூர் வங்காளத்தில் முஸ்லிம் ஆட்சியின் போது விஸ்வாசகானா என்ற பெயரில் ஒரு செயலகம் இருந்ததாக குறிப்பிடுகிறார். விஸ்வாசகானா அலுவலகம் என்பது மிகவும் நம்பகமான நபர்கள் மட்டுமே பணியமர்த்தப்பட்ட ஒரு செயலக அலுவலகமாகவும் அவர்கள் காயஸ்தர் சமூகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இச்சமூகம் இன்றும் வணிகம் மற்றும் அரசாங்க விவகாரங்களை நிர்வகிப்பதில் மிகவும் நிபுணத்துவம் வாய்ந்தது. செயலகம் அல்லது விஸ்வாசகானா பொதுவாக மிகவும் நம்பகமான மற்றும் விசுவாசமான ஒரு சேவகராக இருப்பார். ரகசியமான சேவை தேவைப்படும் போதெல்லாம் இந்த அதிகாரிகள் பணியமர்த்தப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இது வந்து என்ன தெரியுது பாத்தீங்கன்னா, குடிகாரனை கூட மாத்த முடியும், மாத்தக்கூடிய பரவாயில்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குடிகாரனை கூட மாத்தக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் வந்து எல்லாருக்கும் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ கிருஷ்ணா கான்சியஸ் மூவ்மெண்ட் என்ன ஆகுதுன்னா உலகம் மொத்தம் ஸ்ப்ரெட் பண்றாங்க இல்லையா. பட் நவ் இப்ப பாத்தீங்கன்னா இப்போ லிட்டரலி எல்லாருமே சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் அப்படின்னு. சோ இது வந்து எதனால முடியுது? ஜஸ்ட் ரிமெம்பரிங் சைத்தன்யானாலே பார்க்க முடியுது. அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்சியரா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா சிவாச்சாரி கௌர பக்த விருந்தா சொல்லிதான் ஸ்டார்ட் பண்றோம். ஏன்னா அதுலயே நம்மள மாயால இருந்து ப்ரொடெக்ட் பண்றது அப்படின்னு.
அதுதான் விஷயம். ஸோ விஸ்வாசான்னு ஒரு குரூப் கான்ஃபிடென்ஷியல் கிரியேட் பண்ணி பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். நாளைக்கு இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். இதோட நம்ம முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா. कृपा सिंधुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव विजय श्रीला प्रभुपाद विजय नामाचार्य हरिदास ठाकुर विजय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது பழனியில ஆலங்கட்டி மழை பெஞ்சது மாதாஜி. நல்லா 1 மணி நேரம் பெஞ்சது மாதாஜி. காலையில இல்ல, நானும் ஃபீல் பண்ணேன். காலையில தானே சொல்றீங்க? நேத்து மாதாஜி, நேத்து சாயந்தாரம் ஒரு 7 மணி போல இருக்கு மாதாஜி. எங்களுக்கெல்லாம் வெரி நைஸ். எங்களுக்கு தெரியல. ஐஸ் கட்டியா பயங்கர டம் டம் டம்